friends, welcome to our channel AK Vlogs. So இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா எங்களோட ஃப்ரிட்ஜ். எங்க ஃப்ரிட்ஜோட பேர் வந்து ஜிமிக்கி. ஸோ எங்களோட ஜிமிக்கியோட டூர் தான் வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஏன்னா இந்த வீடியோட டைட்டில் என்னன்னா ஃப்ரிட்ஜ் டூர். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடியே வந்து எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ இருக்கும். இது எங்கள் அம்மா, இது எங்கள் டேடி, இது நான், என் தம்பி. ஸோ இது வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐ லவ் மை ஜிமிக்கின்னு போட்டு இதில் வந்து நாங்கள் என்னென்ன க்ராசரிஸ் தேவையோ அது வந்து ஒரு பேப்பரில் எழுதி இதில் வச்சுக்கிட்டா நாங்கள் வந்து மறக்காமல் என்னென்ன க்ராசரிஸ் வாங்கணும் வாங்கணும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா வந்து அப்பா வந்து கொஞ்சம் ப்ரோட்டீன் ஷேக்ஸ் எல்லாம் குடிப்பாரு. அதோட ஃப்ளேவர் குல்ஃபி, ஸ்ட்ராபெரி, ஆரஞ்ச், வெனிலா இது எல்லா ஃப்ளேவர்ஸுமே இருக்குது. நாங்கள் மேலே வச்சுருப்போம். தென் இப்போ வாங்க நம்ம ஜிமிக்கிக்கு உள்ளே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்மளோட ஜிமிக்கிக்கு ஃபஸ்ட்டு இந்த சைடு பார்த்துடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்கு வந்து நைட்டு தான் தீந்துச்சு, அதனால் நான் எக்கு வாங்கணும் இன்னைக்கு. கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ் வச்சுருக்கோம். தென் கொஞ்சம் கோகனட். தென் இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லெமன்லாம் நிறைய வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் லெமனு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பட்டர் வச்சுருக்கேன். தென் இந்த ரோ பார்க்க மறந்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் மேக்கப் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெயில் பாலிஷ், அம்மாவோட மேக்கப் திங்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. தென் இதில் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா, இந்த மாதிரி கொரியாண்டர் பவுடர், இந்த மாதிரியான கொஞ்சம் பவுடர் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. தென் இதில் பார்த்திங்கன்னா அம்மா எது எடுத்தாலும் முழுசாக செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி சர்க்கரை, சேமியா இது மாதிரி இருக்கிறதெல்லாம் இங்கே அம்மா அடுக்கி வச்சுக்குவாங்க. பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹனி இருக்குது. அப்புறமேல் வந்து இது ஊறுகாய், இது வந்து ஜாம், இது பஞ்சாமிரதம். தென் இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எப்பயுமே காலையில் எழுந்திரிச்ச உடனே பீனட் பட்டர் போட்டு சாப்பிடுவாங்க. அது இருக்குது. ஏன் சிரிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா அம்மா வந்து அந்தாண்டு தள்ளிட்டு இருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா டொமேட்டோ கெச்சப். தென் வந்து இப்போ வெயில் காலம் வந்து ஐஸ் வாட்டர். தென் இங்கே பார்த்திங்கன்னா நிலவேம்பு கஷாயம் அது இருக்குது. தென் திலை கிறிஸ்பி மிக்ஸ் சிக்கன் மசாலா அது இருக்குது. அப்புறம் பாப்கார்ன் பேக்கெட் இருக்குது. ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் பவுடர் இருக்குது. தென் இங்கே வாங்க இப்போ இங்கேருந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்ச் வச்சுருக்கேன். மஞ்சு. ஸோ மஞ்சு அம்மாவுக்கு தெரியாமல் வாங்கினது. அம்மா வர ஐடி பார்க்குறாங்க. ஸோ இப்போ இதில் பார்த்திங்கன்னா என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா அம்மா வந்து டயர்டாக வருவாங்கன்ட்டு வந்து ஜூஸஸ் வாங்கிச்சிருக்கோம் அம்மாவுக்காக. எங்கள் அம்மா மறைச்சி பார்க்குறாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நாங்கள் வந்து அம்மா வந்து ஜூஸ் குடிப்பாங்க காலையில். இது வந்து எனர்ஜி ட்ரிங்க்குன்னு நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து காலிடமாக கிடச்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா பப்பாயா, இது பொமக்ரானட். தென் இது பார்த்திங்கன்னா என்னன்னு பார்க்கலாம். மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே அப்படின்னு சொல்லி மல்லிகைப்பூ இருக்குது. ஸோ இந்த மாதிரி சம்பளத்தில் போட்டு வச்சுக்குவோம். தென் இதெல்லாம் கொஞ்சம் டைரி வெரைட்டிஸ். இது படி வந்து அம்மா பால் ஆடையை வந்து சேர்த்து வச்சு எண்ணெய் காய்ச்சுவாங்க. அந்த எண்ணெய் காய்ச்சும் போது வந்து உங்களுக்கு நான் அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். தென் பால் இருக்குது. அப்புறம் அரிசி இருக்குது. அரிசி. அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாக்லேட்ஸ். ஸோ ஜஸ்ட் ஏதோ ராவடி பண்ணோன்னா அவனை அடக்கி வைக்கிறதுக்காக அந்த சாக்லேட்ஸு. தென் ஒரு லாட்டோ சாக்கோ பை அது ஒன்று இருக்குது. தென் இது பார்த்திங்கன்னா தோசை மாவு அரைச்சி இது மாதிரி பெரிய கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோம். தென் இதெல்லாம் என்னென்னு பார்த்திங்கன்னா இது வந்து சால்ட்டு பிஸ்கெட் வந்து அப்பா அம்மாவுக்கு டீ இருக்குது. இதுவும் அப்பா அம்மாவுக்கு டீ இருக்குது. என்னென்னா பார்த்திங்கன்னா மேரிகோல்டு. இதுவும் அப்பா அம்மாவுக்கு டீ இருக்குது. ஏன்னா எல்லாமே அப்பா அம்மா